Hello guys, welcome to our channel. Our channel name is Mrgiantrider. மறக்காம லைக் பண்ண மறந்துங்க, கமெண்ட் பண்ண மறந்துங்க, ஷேர் பண்ண மறந்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் சிம்பிளை டிங் டிங் நாட்ட மறந்துடாதீங்க. Good morning to you all. Okay, இது next day from Ooty. Okay, so ஒரு அருமையான ஸ்டே. ஸோ செம்மையாக இருந்துச்சு. ஓகே, ஒரே ஒரு ட்ராப் என்னென்னா வயசானவங்க வந்து கொஞ்சம் கஷ்டம், ஏன்னா படி இருக்குது, அது மாதிரி தான். மற்றபடி எல்லாமே பர்ஃபெக்ட். ஓகே, ரூம் நல்லா இருந்துச்சு, அக்காமடேஷன். ஸோ ராத்திரி வீடியோ பார்த்துட்டு ஃபயர் கேம் வச்சுருந்தாங்க. ஓகே, இங்கே ஒரு அன்பான நண்பர் இருக்காரு, லியோ. லியோ இருக்காங்க. ஸோ வாங்க இங்கேருந்து மூவ் பண்ணுவோம். ஸோ இவங்க தான் வந்து ஓனரு. காலை வணக்கம். ஸோ இவங்க சன்னு, அவங்க மாது. ஸோ என்ன செய்யணும், கீழே கான்டாக்ட் டீட்டெயில் நான் கொடுக்குறேன். ஸோ டைரெக்டாக கால் பண்ணுங்கள். ப்ரைஸ் வந்து பேஸ் ஆன் சீசனு. ஸோ நம்ம வந்து எக்ஸாக்ட்லி நம்ம சொல்ல முடியாது, பேஸ் ஆன் சீசன். ஓகே, கான்டாக்ட் டீட்டெயிலாம் நான் கீழே கொடுக்குறேன். ஓகே, இங்கேருந்து கிளம்புறோம். அதான் கோட்டேஜ் மேலே இருக்குது பாருங்கள், அந்த படியில் இதான் மேலே போகணும். அதுதான் ஒரு ட்ராபேக். மற்றபடி எல்லாம் பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஸோ அங்கிள் நன்றி வந்து பாய் சொல்கிறாங்க. ஓகே, பாய் அங்கிள். ஓகே, ஸோ இப்படி இறங்கி இப்போ நம்ம பராய்ஃபெக்ஸுக்கு போகிறோம். பராய்க்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போகிறோம். இங்கே தான் வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. கட்டிக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் ரெனோவேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அந்த கூஸ்ட் வண்டின்னு சொன்னோம்ல, அது வந்து இங்கே தான் வந்து ட்ராப் பண்ணுவாங்க. அது பிக்கப் வந்து இங்கே தான் போகும். ஸோ அது பாருங்கள், அதுதான் ரயில்வே போலீஸ் ஸ்டேஷன் கூட இங்கே தான் இருக்குது. ஸோ அது மேலே தான் ஸ்டேஷன். ஓகே, இதான் அந்த ட்ரெயின் தண்டவாளம் மேலே இருக்குதுங்களா. நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க அந்த தண்டவாளத்தை பற்றி அண்ணன் சொன்னது. ஸோ இதுதான் தண்டவாளத்துக்கு கீழே நம்ம போகிறோம். 14 எங்கே போரு நாய் கூட்டிகிட்டு போகுது பார்த்தீங்களா. இங்கேயும் நிறையா கெஸ்ட் ஹவுஸு, ஹோட்டல் எல்லாமே இருக்குது. மலபார் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட். நம்ம தங்கம் வந்து நல்லா வந்து ஹோம்லி ஸ்டேயாக இருந்துச்சு. அமைதியாக ஈஸாக இந்த ஃபோன் சத்தம் எதுவுமே. என்ட்ரி 100. எங்கே போனாலும் இங்கே என்ட்ரி 100. பொட்டானிக் கார்டன் மட்டும் என்ட்ரி 150. ஓகே, ஸோ அப்படியே ஒட்டுக்கடையில் நிப்பாட்டி இருக்கோம் சாப்பாட்டுக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டு, லைட்டான பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ இதுதான் இந்த கடை தான். ஸோ பிரெட் ஆம்லெட்டு, எக் பரோட்டா, நூடுல்ஸு, அப்புறம் ஸ்னேக்கு, டீ எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ அண்ணன் எக் பரோட்டா போடுறாங்க. மேகி இப்போ சாப்பிட்டோம், மீன் நல்லா இருக்குது. அப்புறம் டீலாம் இருக்குது. ஸோ பாருங்கள், அவள் வாயில் திணிக்கிட்டு சாப்பிட்டுட்டு நான் உள்ளுக்கு போய் என்ன இருக்கேன். ஓகே, இப்போ ஊட்டியில் மொதல் ப்ரோக்ராம் என்ன ஆரம்பிச்சிருக்குன்னா குதிரை சவாரி தான். ஸோ ஹார்ஸ் ரைடிங்கு. ஸோ நான் போனோன்னா குதிரை பாதியிலே கவுந்துடும். பாதியில் எங்கே ஏறினோன்னே கவுந்துடும் என் வீட்டுக்கு. ஸோ அதனால் பிள்ளைங்க 2 பேரும் அனுப்பி விட்ருக்கோம். அங்கே பாருங்க வராங்க. போட்டுச்சா எங்க சிரிச்சு வர பாருங்க. ஏ நிறைய ஏறி இருக்கானா, போல அழுதல ஏறி இருக்கா. ஏ ஓகே, போட்டோ தம்பி இருக்குது. சயா அங்க அப்பா சி அப்பா. ஓகே கைஸ், இப்போ வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து ஒரு ஆளுக்கு வந்து 20 ரூபா. ஸோ 5 வயசு கீழே வந்து ஃப்ரீ. அவங்க பாவாங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா ஐ லவ் ஊட்டி. ஓகே, ஜூம் பண்ணி பாருங்கள் எத்தனை பேர் போட்டிங் போயிட்டுருக்காங்க.
ஓகே நம்ம போட்டில் போகிறப்ப போட்டு ஸ்டார்ட் ஆகுது. ஓகே இப்போ நம்ம போட்டில் போயிட்டுருக்கோம். போட்டியில் ஸ்பீட் போட் போயிட்டுருக்கோம். ஸோ இது வந்து 6 to 8 பேர் உட்காருறது. ஸோ நம்ம ஒரு சின்ன ஃபேமிலினால இது நம்ம புக் பண்ணணும். அப்படியே அங்கே பாருங்களேன், குட்டிமா உட்காருங்க. சில்ட்ரன்ஸ் அப்படியே தான் இருக்குது. அப்படியே இது பாருங்க, அங்கேயும் ஓகே கைஸ், போட்டு ரைட் போயிட்டு வந்தாச்சு. ஸோ டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படிங்க வந்தீங்கன்னா அங்கே போட்டுருப்பாங்க எத்தனை பேர் நீங்கள் போகிறீங்க. ஓகே, ஜஸ்ட் நைஸ், ஒரு ரவுண்டு சில்லாக இருந்துச்சு. அப்படியே இங்கே வாக்கிங் டிஸ்டன்ஸ் போனால் நீங்கள் வாக்கிங் டிஸ்டன்ஸ் போகலாம். தென் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஷாப்பிங்லாம் இருக்குது. அங்கிட்டு பாருங்கள் ஷாப்பிங்லாம் இருக்குது. சரி நீங்கள் வாங்கினா வாங்க கைஸ், வாங்க அடுத்த இடத்துக்கு போகலாம். இதே ஊட்டியில் வந்து ஐஸ்கிரீம் வீடியோ ஒன்று இல்லை. ஃப்ரைட் மோமோஸ் சாப்பிட்ற நல்லா இருந்துச்சு, ஆசையாக இருந்துச்சு. ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ 5 மோமோஸ் வந்து 120. ஸோ கவுண்டரில் பே பண்ணிட்டு எடுத்து வாங்கினா கொடுக்கணும். ஓகே, இங்கே சில்ட்ரன்ஸ் நிறையா ஆக்டிவிட்டி இருக்குது. ஸோ ஷாப் நிறையா இருக்குது. தென் யூ ஆல் ட்ரை. ஓகே, வாங்க மோமோஸ் சாப்பிடுவோம். சுட சுட மோமோஸ் கார சட்னியோட. ஓகே, செம்மையாக இது கார சட்னி தான் செம்மையாக இருக்கும். ஓகே கைஸ், இப்போ எங்கே வந்திருக்குன்னா ஊட்டியில் வந்து Thunderworld ஸ்டார்டிங் தேர்ட். ஓகே, தேங்க் யூ. கடலாக இருக்கா இது நம்மளோட செக்ஷன், கேமரா செக்ஷன். அப்படியே பாருங்களேன், இது பாருங்க, இந்த லென்ஸ், அந்த காலத்தில் கேமரா லென்ஸு அப்படியே பாருங்கள். ஸோ இதெல்லாம் இருக்குது. ஸோ அப்படியே பாருங்கள், அங்கே இருக்குது.
ஓகே இந்த இடம் பாருங்க அவ்வளோ ஜோக்காக இருக்குன்னு கண்ணாடி அப்படியே பாருங்க செம்மையாக இருக்குது அல்டிமேட்டாக இருக்குது பாருங்க அருமையாக இருக்குது என் மனைவி செம்மையாக இருக்குது ஓகே எவ்வளோ பெரிய கேமரா வருது ஆக்சுவலி இது வந்து பொய் இல்லை உண்மையானது தான் நீங்கள் பாருங்கள் Mom of camera, world largest camera. நான் போட்டுருக்கேன். Early on bright spring 19,000, largest horse down one arrive workshop Chicago camera builder. பாருங்க ஆக்சுவலி வந்து கேமரா ஆனால் வந்து கன்னு கேமரா எனக்கு தெரியல மிஷின் கேமரா என்னோட மக சொல்லி தான் எனக்கு தெரியும் அது பக்கத்துலேயும் பாருங்க அதுதான் ஸ்னைப்பர் செம்மையாக இருக்குது ட்ரிக் ஐ அப்படின்னா வந்து பிக்சர் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க வாங்க போய் பார்ப்போம் ஸோ இது என்னன்னா வந்து ப்ளஸ் நம்ம ஃப்ரெண்டு இப்படி நம்ம இதுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஸோ அதுதான் வந்து 3D கட்டுறாங்க ஸோ அப்படி சுற்றி பாருங்கள் இப்போ எங்கே இருக்குமா அடுத்த பிக்ஃபுட் இந்தியன்ஸ் லார்ஜஸ்ட் டைனோசர் பார்க் வாங்க உள்ளுக்கு போகலாம் திருவந்தெடுத்து மட்டுமா இல்லை பட் ஜஸ்ட் கிட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் நாலேஜபுளாக இருக்கும் ஸோ ப்ளீஸ் டோன்ட் டச் எனிதிங் டான்ஸோட கால்னு சொல்லியிருக்காங்க ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பார்க் இருக்குது அது வந்து இண்டோ இது வந்து பார்க் அடுத்து வந்து மை இந்தியா முக்கியமான இடம்லாம் வந்து வச்சுருக்காங்க வாங்க இட்ஸ் நாட் ரியல் அது வந்து ஒரு ஸ்டேச்சுவாக வந்து ஒரு மாதிரி கண்ணாடி பாக்ஸ் வச்சுருக்காங்க ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அன்னை வேளாங்கண்ணி மாதா டெம்பிள் அதை வந்து ரீக்ரியேஷன் பண்ணி ஒரு மியூசியம் இந்த மாதிரி வச்சுருக்காங்க ஓகே அப்படியே பாருங்கள் ஒன்றா சொல்ல வரேன் அன்னை வேளாங்கண்ணி இது வந்து தஞ்சாவூர் பெருங்கோயில் இது வந்து ஜமா மஸ்ஜித் நியூ டெல்லியில் இருக்குது ஓகே முஸ்லீம்களோட இது வந்து லோட்டஸ் நியூ டெல்லி தாமரைப்பூ டிசைன் உள்ள ஒரு இடம் எல்லோரா கேவ் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லோரா கேவ் இன் அவுரங்காபாத் மகாராஷ்டிரா மஹால் ஜெய்ப்பூரில் இருக்குது இது ஒரு
அந்த காலத்தில் ஒரு ராஜாவோட இது இதெல்லாம் வந்து ஒரு ரீக்ரியேஷன் தான் பண்ணி வச்சிருக்கேன். ஸ்ரீ அர்மாந்தேர் சைட் சிங் கோயில்னுவாங்கள அதுதான் இது அந்த திஷ்டர். இது யாருக்கும் தெரியாமல் இருக்காது. தாஜ்மஹால் ஆகாரில் இருக்குது. ஓகே, ஆகார் ஃபோர்ட்டில் இருக்குது. அப்புறம் இது வந்து பார்லிமெண்ட் ஹவுஸ். ஓகே, நியூ டெல்லி பார்லிமெண்ட் ஹவுஸ். அப்படியே நீங்கள் உள்ளுக்கு பார்த்தீங்க பாருங்க, அந்த பார்லிமெண்ட் இதெல்லாம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா சர்ச் ஆஃப் மேரி. ஓகே, கோவாவில் இருக்குது. கோவாவில் அழகாக இருக்குது சர்ச். அப்புறம் இது வந்து கேட்வே ஆஃப் இந்தியா மும்பை. இது வந்து நாளைக்கு வீடியோவில் பாருங்கள், அதுக்கு தான் போகிறோம். அலப்பே போட் ஹவுஸ். ஸோ நாளைக்கு வந்து இங்கே தான் தங்குறோம். ஸோ இது வந்து ஃபேமஸ் இந்தியாவில். வாங்க. ஓகே, 3D இதில் உட்காந்தாச்சு. வாங்க முடிச்சுக்கப்பா. எப்படி நடந்து போறோம். பிஞ்சி போச்சு இடுப்பு கிடுப்புல. வடிவில் கதையா போச்சு. ஐயோ நல்லபடியாக போனது வடிவில் கதையா போச்சு. ஓகே, அதை முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து ரைட் போகிறோம். சொல்லவே ஏட்டா. ஓகே, ஜாக்கெட் ஹவுஸ். எப்படின்னா போட்டோ செலெக்ஷன் அடுத்தது எப்படின்னா அப்படியே எலெக்ஷனாக இருக்கும். அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணியும் பண்ண சுத்தம். வாங்க உள்ளே பார்க்கலாம். ஸோ ஸ்னோ ஹவுஸ் கடைசி. ஓகே, வாங்க உள்ளுக்கு போவோம் என்ன இருக்குன்னு. சரி, நான் ஜாக்கெட் போட மாட்டேன். சைஸ் கிடச்சிருச்சு. எனக்கு சைஸ் கிடச்சிருச்சு. ஓகே, கரெக்டாக இருக்கு. அதிசயம். பார்த்தீங்களா எங்கே இருக்குன்னு? ஸ்னோ ஹவுஸ் ஊட்டியில். ஸ்னோ ஹவுஸ் கிஃப்டா சட்டை மட்டும்தான் போட்டு நிற்கிறோம். அப்படியே பாருங்க, அது டான்ஸ் போவா. ஸோ சில்ட்ரன்ஸ் ப்ளே பண்ண அங்கே இருக்கு பாருங்க. ஓகே, ஓகேண்ணா. ஸோ கிட்ஸ் விளாட்றாங்க. ஸோ தே என்ஜாயிங். பிள்ளைங்க ரொம்ப சந்தோஷமாக ஆடுதுங்க. ஸோ பாருங்க, எல்லாம் என்ஜாய் ஆடுதுங்க. நைஸ். பாப்பா வருது, பாப்பா வருது. சுத்துப்பா. பட்டுச்சா. டீம் பார்க்கலாம் முடிச்சுட்டு கிட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துட்டு. ஸோ நம்மளும் ஒரு சின்ன பிள்ளை தானே, நம்மளும் கிளம்பி வந்து சாப்பிட்டுட்டு பசி எடுத்துச்சு. ஸோ
ஸோ கோலி சோடா அடிச்சு விட்டு ஃப்ளேவர் ஆரஞ்சு, அப்புறம் பன்னீர், அப்புறம் பைனாப்பிள், அது என்னமோ ப்ளூ கலரில் இருந்துச்சு என்னன்னு தெரியல ஃப்ளேவரு. அப்புறம் இதோ கிழங்கு ஹார்ட்வே இப்போ வண்டிக்கு போகிறோம். ஓகே, இன்னும் வெயிட் ஃபார் பீஸா. அவர் சேனல் நேம் இஸ் மிஸ்டர் Mrgiantrider. மறக்காமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் சிம்பிளில் ஆட்ட மறந்துடாதீங்க. மக்கள் அதான் ஆட்டினா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.